நேற்றைக்கு வந்து பகவத்கீதா as it is அதுல தான் பண்ணோம் இல்லையா? வேதாபேஸ் 14th chapter. 4 chapters will complete the Bhagavad Gita. I think in the batch மொத்தமே நீங்க முடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். This is the last batch இல்லைங்களா? ஸோ ஏப்ரல் பேட்ச்னுடைய இதுதான் நடந்துட்டு இருக்கு, லாஸ்ட் பார்ட் இல்லையா? இஃப் ஐ எம் ரைட். ஏப்ரல் பேட்ச் யாராவது இருக்கீங்களா இதுல? முடிச்ச பிறகு ஃப்ரெஷ் பேட்ச் வரும். ஸோ இந்த பழைய பேட்ச் எல்லாம் முடியறது, ஃப்ரெஷ் பேட்ச் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஐ திங்க் இது நான் நேற்று பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மகா தத்துவத்துக்குள்ளதான் அநேக அண்டங்கள், அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இந்த இன்டர்னல் பார்ட், இந்த 7 லேயர்ஸ், 7 லேயர்ஸ், பஞ்சபூதங்கள், அகங்காரம் மற்றும் இந்த புத்தி. ஸோ இந்த இது வந்து மகத்துவத்தை வந்து குறிக்கின்றது. ஸோ இதுக்குள்ள இந்த மேகமூட்டமாக இருக்கிறது தான் வந்து இந்த பிரம்ம ஜோதிர்ல ஒரு சிறு பகுதி தான் இந்த மகத்தத்துவம், பௌதிக இயற்கை என்பது. அந்த மகத்தத்துவத்தினுடைய இயல்பே வந்து அகங்கார ஸ்வரூபம் என்பது பாகவதம்ல இன்னும் நல்ல டீட்டெயிலா நாம படிச்சுக்கிட்டே வரோம். ஸோ இந்த மகத்தத்துவத்தை வந்து இந்த காரணா ரிவர், அங்கதான் காரணா ரிவர், பிரம்ம ஜோதிர் எல்லாமே அந்த ஆகாயம் மற்றும் ரிவர் அந்த இதோட தான் இருக்கிறது. அந்த கடல்ல வந்து படுத்துட்டு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் புருஷ அவதாரம், அதாவது சங்கர்ஷனுடைய விரிவங்கமாக வந்து அவரிருந்து தோன்றிய முதல் புருஷாவதாரம் காரணோதயாட்சி விஷ்ணுல இருந்து அவருடைய பிரம்ம ஜோதியினுடைய காம்பினேஷன், அவருடைய சுவாசம் மற்றும் பிரம்ம ஜோதியுடைய காம்பினேஷன்ல தான் இந்த அண்டங்கள் எல்லாமே படைக்கப்படுகின்றது. ஸோ இந்த பௌதிக இயற்கை எவ்வாறு படைக்கப்படுகின்றது என்று அழகாக வந்து இந்த பாகவதத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய சுவாசத்திலிருந்து தான் ரமாதேவி, சம்பு மற்றும் மாயை இவர்கள் எல்லாருமே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸோ நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துட்டு தான் வரோம். ஸோ அதாவது காரணோதயாட்சி விஷ்ணு, ஸோ ஹி இம்ப்ரெக்னேட்ஸ், அதாவது மாயை, அதாவது இந்த தேவி தாமம் இல்லையா, தேவி தாமம்ல தான் நாம எல்லாருமே இருக்கோம் இல்லையா? ஸோ ஹி இம்ப்ரெக்னேட்ஸ் அண்ட் ஹி இஸ் த ஃபாதர் அண்ட் திஸ் பிரகிருதி, இந்த மெட்டீரியல் இயற்கை என்ன அந்த சொரூபத்துல இருக்கக்கூடிய அந்த மாயை என்பவள் தான் நமக்கு தாய் ஆக்சுவலி. ஸோ அவருடைய சுவாசத்தினாலேயே வந்து எல்லாம் வந்து இங்கே படைப்பும் தொழில் ஏற்படுகின்றது அப்படிங்கறது வந்து நாம பார்த்துட்டே வரோம். ஸோ அண்டங்கள் எல்லாம் படைக்கப்பட்டு வருகின்றது. இப்போ நெக்ஸ்ட் த பைண்டிங் ஆஃப் த பியூர் சோல் பை த 3 modes, 3 குணங்களோடு எவ்வாறு நாம் எல்லாருமே, இந்த பிரகிருத்தியே 3 குணங்களால் ஆனதுதான். அதனால இங்கே பிறக்கின்ற ஒவ்வொரு ஜீவராசியுமே இந்த 3 குணங்களுக்கு உட்பட்டவர்களாகத்தான் இருக்க முடியும் இல்லையா? ஸோ அது எவ்வாறு என்பதை இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இங்கே அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. டிரான்சிடென்டல், அதாவது எட்டர்னல் லிவிங் என்டிட்டி, ஒவ்வொரு உயிர்வாழிக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா வந்து நித்தியமானவன், அவன் சச்சித் ஆனந்த நிலைக்கு அடைய வேண்டியவன், அதாவது பிரம்ம நிலையை அடைய வேண்டியவன். ஹவு லிவிங் என்டிட்டி இஸ் கண்டிஷன்ட், எவ்வாறு இந்த மாதிரி ஆத்மா வந்து கட்டுண்டு நிலைக்கு செல்கின்றது அப்படிங்கிற ஒரு வியூ தான் இங்க. இந்த 3 குணங்கள்ல நம்ம வந்து வி ஆர் கெட்டிங் டச்சிங் தட், இந்த பிரகிருத்தியை டச் பண்ணாலே இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்தை நாம வந்து அதோட ஐக்கியம் ஆகி விடுகின்றோம் இல்லையா? ஸோ கன்சிஸ்டிங் ஆஃப் 3 modes, குட்னஸ், ignorance, passion. Conditioned soul, conditioned by the modes, இந்த 3 குணங்களால தான் நம்ம கட்டுப்படுகின்றோம். The living entity is forced to act according to these modes. நாம வந்து நம்ம தானாகவே இந்த 3 குணங்கள்ல வந்து செயல்படுவதற்கு நாம தூண்டப்படுகின்றோம். அதனால வந்து ஏதோ ஒரு குணத்தோட நம்மளுடைய செயல்பாடு வந்து அமைந்து விடுகின்றது. ஸோ இங்க வந்து ஒரு சத்துவ குணத்திற்கான ஒரு ரியாக்ஷன் இந்த பிக்சர் வந்து காட்டுறது. அதே மாதிரி நெக்ஸ்ட் ரஜோகுணம், அதுக்கு அடுத்து தாம்சிக் நேச்சர். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு அவங்களுடைய எவ்வாறு நம்ம வெளிப்படுத்துகின்றோம் இல்லையா? நம்ம நவரசங்களை வந்து வெளிப்படுத்துற மாதிரி சாந்தம், அதே மாதிரி கோபம், அதுக்கப்புறம் வந்து அதாவது ஒரு மாதிரி மைண்டே வந்து ஸ்டெடியா இல்லாத ஒரு தன்மை, இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாமே ஒருத்தர் போதையில இருந்தா அவங்க எல்லாம் இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து அறியாமையில் இருப்பவர்களுடைய
அப்பியரன்ஸ் எப்படி இருக்கும், அவங்களோட நடத்தை எப்படி இருக்கும்ன்றத பத்தி விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் தான் இது. இது வரைக்குமே நம்ம நேத்து பார்த்தோம் 9th ஸ்லோகம் வரைக்கும். ஸோ இப்போ அதனுடைய விளக்கங்கள் இங்க எவ்வாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த ஸ்லைட்ஸ்ல. ஸோ அந்த சாப்டர்ல தான் நம்ம பார்த்தோம். ஆனா இங்க எவ்வாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத வந்து நாம பார்க்க போகின்றோம். சத்வகுணம் வந்து நம்மளை பிரகாசப்படுத்தும். அதாவது ஞானத்தை அபிவிருத்தி செய்வதற்கான மார்க்கத்தை அது நமக்கு இட்டு செல்லும். frees one from all sinful reactions. பாவ விளைவுகளிலிருந்து ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்கின்றோம் என்றால் கண்டிப்பாக பாவ விளைவுகளிலிருந்து நாம வந்து விடுபட்டிருக்க வேண்டும். Those situated in mode if goodness becomes conditioned by the sense of happiness and இருந்தாலுமே அவர்களுமே கட்டுண்ட நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுடைய செயல்பாடுகளில் அவர்களுக்கு ஆனந்தத்தை அவர்களுடைய எதிர்பார்ப்பாக வைத்துக் கொண்டிருப்பார். மேலும் ஞானத்தை விருதி செய்து கொள்ளணும்ன்ற அந்த எதிர்பார்ப்பு, இந்த 2 நிலைகள் இருப்பதால் அவர்கள் வந்து கட்டுண்டவர்களாகத்தான் இருக்கும். எதையுமே எதிர்பார்ப்பற்ற நிலையில் செல்லும் பொழுதுதான் நிர்குணத்தன்மையை நமக்கு வழங்கும். ஆனால் சத்வத்திலையும் நமக்கு நன்மையான பலன்களை தான் நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆனா அதையும் வந்து எதிர்பார்ப்பு என்னும் அந்த கேட்டகரி கீழே வர்றதுனால அவர்களும் வந்து கட்டுண்ட நிலையில் தான் இருக்கிறார்கள். நெக்ஸ்ட் வந்து ஹாப்பினஸ், அதாவது சத்வம் என்பது நன்மை, அதே மாதிரி ரஜோ என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆக்டிவா இருக்கிறது எல்லாவற்றையுமே. அதாவது எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ல தன்னுடைய பெயர் விடாமுயற்சியோட வந்து அவர்கள் வந்து செயல்படுவார்கள், நல்ல ஆக்டிவா செயல்படுவாங்க. அவர்களுக்கு பேராசை என்பது உண்டு. அடுத்து அறியாமை. அறியாமை வந்து எக்ஸாம்பிள் போதைக்கு அடிமையாக இருப்பவர்கள். அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து அது பித்தம், சோம்பல், மயக்கம், அதுக்கப்புறம் வந்து பைத்தியக்காரத்தனமான செயல்கள் எல்லாமே அவர்கள் செயல்படுவார், அத்தகைய செயல்களில் ஈடுபடுவார்கள். இது வந்து அறியாமையில் இருப்பவர்கள். ஸோ இந்த 3 குணங்களால தான் நாம வந்து கண்டிஷன்டு சோல்ஸ், அதாவது கட்டுண்ட ஆத்ம நிலையில் இருக்கின்றோம். எக்ஸாம்பிள் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வத்துக்கு வந்து ஒரு சயின்டிஸ்ட், பிலாசபர், ஒரு போயட், இவங்க எல்லாருமே நம்ம வந்து சத்வத்திற்கு கொடுக்கலாம். ஏனென்றால் பிகாஸ் ஒன் மஸ்ட் வாட் காசஸ் த சென்ஸ் இஸ் ஹாப்பினஸ். இவங்க எல்லாருமே ஒரு செயலில் வந்து ஈடுபடும் பொழுது அவர்கள் வந்து கண்டிப்பாக அதுல வந்து ஆனந்தத்தை வந்து எதிர்கொள்கிறார்கள் இல்லையா? So destiny, no likelihood of definite liberation actually. So the best examples goodness. Who are the representative of the type of goodness? பிராமணா இல்லையா? சத்ரியா வந்து மோட் ஆஃப், அதாவது ரஜோகுணத்துக்கு. அதே மாதிரி வந்து வைஷ்யன் அண்ட் சூத்ரன் வந்து, வைஷ்யன் வந்து சத்வம் ரஜோ மற்றும் தாம்சிக் இரண்டனுடைய மிக்சர்ல இருப்பான். அதே மாதிரி சூத்ரன் வந்து வெறுமனே தாம்சிக் இயல்போடு இருக்கக்கூடியவன். ஸோ அதை தான் நம்ம எக்ஸாம்பிள்ஸா எடுத்துக்கணும். ஸோ இங்கே வந்து ரஜோகுணத்தை பற்றி, அவனுக்கு ஆசைகள், அளவிட முடியாத எல்லையற்ற ஆசைகள், ஏக்கங்கள், இது எல்லாமே உண்டு அவனுக்கு. ஏதாவது கேரக்டரைஸ் பை ஸ்ட்ராங் அட்ராக்ஷன் பிட்வீன் மென் அண்ட் ஒன். எவ்வாறு ஒரு ஆண் பெண் இருவருக்கு இடையில் ஏற்படக்கூடிய அந்த ஈர்ப்பு இருக்கின்றதோ அந்த மாதிரி அவங்களுடைய அட்டாச்மெண்ட்டும், அதாவது அவங்களுடைய பேராசையும் அந்த லெவல்ல இருக்கும்ன்றத வந்து இங்க அவங்களுடைய சுபாவத்தை வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ ஹவு மோட் ஆஃப் ஃபேஷன் பைண்ட்ஸ் த லிவிங். ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் அவங்களுக்கு சான்ஸ் ஆஃப் லிபரேஷனே கிடையாது. ஸோ அவங்களோட டெஸ்டினேஷன் மீண்டும் இந்த பலநோக்கு செயல்களில் செய்யப்பவர்களிடையே அவர்கள் வந்து பிறவி எடுக்க வேண்டியதா இருக்கும். வாட் இஸ் அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் மாடர்ன் சிவிலைசேஷன் இல்லையா? What are some products of mode of fashion? Example is considered in mode of fashion. அதாவது hankering for material enjoyment. அதாவது நமக்கு எப்பவுமே அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருந்துட்டே இருக்கும். நமக்கு இது கிடைக்கணும், அது கிடைக்கணும், இது வேணும், அது வேணும். ஸோ ஏதோ ஒண்ணு இந்த பௌதீகத்துல ஈடுபாடோட அவங்க வந்து எதையுமே பௌதீக சந்தோஷத்திற்காக அவர்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வார்கள். வாண்ட்ஸ் ஹானர் இன் த சொசைட்டி அண்ட் நேஷன். அடுத்தவங்க வந்து நம்மள வந்து மதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய, அதாவது யாருன்னா போனா, அவங்க யார் வீட்டுக்குன்னா போனா அவங்க எழுந்து இவங்களை வந்து உபசரிக்கணும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு. அதே எக்ஸாம்பிள், ஒரு கல்யாண வீட்டுல போனாலும் தன்னை ஒரு தனிப்பட்ட முறையில அவங்க வந்து அவங்கள உபசரணை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, மரியாதைகள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ ஒரு சாதாரண மனிதராகவே அவர் நடந்து கொள்ள மாட்டார். வாண்ட்ஸ் ஹாப்பிலி வித் ஃபேமிலி, அதாவது தன்னுடைய பிள்ளைகள், மனைவி எல்லாருக்குமே சந்தோஷம், பணம் நல்லா சம்பாதிக்கணும், செல்வ செழிப்புல வாழணும், இந்த மாதிரியான ஆசைகள். 95% ஆஃப் த பீப்புள் வில் பி இன் தட் ரஜோகுணா ஒன்லி. நம்ம இந்த கலியுகத்துல 95% வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம் தான். ஸோ டு கன்ஸ்ட்ரக்ட் த ரெசிடென்ஸ் ஃபார் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். ஏனென்றால் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து பலநோக்கு செயல்கள் தான் இங்க.
ஸோ பைத்தியக்காரத்தனமான செயல்கள் வந்து சில பேர் தான் செய்வாங்க. அறியாமையால் செய்யறது வந்து நாம கூட செய்யறோம். அது பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய ஆசைகள், அதுக்கப்புறம் வந்து கம்பேரிஷன், அடுத்தவங்களோட பொறாமை, இது எல்லாமே சர்வசாதாரணமாக இருக்கக்கூடிய சுபாவங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில். அதனால 90% 95% வந்து இந்த மாதிரி மோட் ஆஃப் ஃபேஷன்ல இருக்கிறவங்க தான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அறியாமையில் இவங்களுக்கு லிபரேஷன் கிடையாது. அவங்க கீழ் உலகத்திற்கே வந்து தள்ளப்படுவார்கள். எப்ப பாரு தூங்கிட்டே இருக்கிறது, எப்ப பாரு வந்து அதாவது ஒன் ஸ்லீப்ஸ் 10 to 12 hours per day, ஆல்வேஸ் டிஜெக்டட். அதாவது ஏதோ ஒன்று இழந்த தன்மை, ஏதோ ஒரு அதாவது மனசுல வந்து ஒரு ஈடுபாடு இல்லாம அந்த மாதிரியான நிலையில் இருப்பது, எது போனாலும் பரவாயில்ல அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள். அடிக்டட் டு இன்டாக்சிகேஷன்ஸ் அண்ட் சீப்பிங். ஸோ இவங்க வந்து அறியாமையில் இருக்கின்றார்கள் என்று பொருள். ஸோ லேசினஸ், பைத்தியகாரத்தனம், இதெல்லாமே இருக்கும். வாட் ஆர் த கேரக்டரிஸ்டிக்ஸ், சுபாவங்கள்? இக்னரன்ஸ் இஸ் ஜஸ்ட் ஆப்போசிட் த மோட் ஆஃப் குட்னஸ். சத்வத்திற்கு குவைட் ஆப்போசிட் தான் வந்து இக்னரன்ஸ் ஆக்சுவலி. ஸோ இந்த இதுல வந்து ஒன் கேனாட் அண்டர்ஸ்டாண்ட் திங்க் ஆஸ் இட் இஸ், இல்லையா? அதாவது உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்காது. காசஸ் டெல்யூஷன் ஃபார் ஆல் எம்பாடிட் லிவிங் என்டிட்டிஸ். அதாவது பித்தம், மயக்கம், சோம்பல், இதெல்லாமே இருக்கும். ஸோ இது எல்லாம் இல்லாம அவங்கள கட்டுண்ட நிலையிலே அவங்க இருப்பாங்க. அடுத்த பிறவி அவங்களுக்கு கண்டிப்பா விலங்கு இனம்தான். ஸோ இதைதான் நம்ம வந்து பார்த்தோம். நேற்றுக்கு இந்த 9வது ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சோம் இல்லையா? இப்ப 10வது ஸ்லோகத்துல இருந்து நாம போக போறோம். எஸ், 10வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. பத்மா மாதாஜி. இதுல ஒரு சின்ன சந்தேகம் மாதாஜி. இப்போ நம்ம காலையில படிச்சோம் நம்ம சந்தினி சம்வித் கலாதினி, அதுக்கு சந்தினத்துக்கு வாழ்வு, அதுக்கு அடுத்த அறிவு, அப்புறமா வந்து அந்த மாதிரி இந்த சத்துவ ரஜோ தமோ அந்த மூணுக்கும் ஏதாவது ஷார்ட்டா இல்லைன்னா ஃபுல் இதுதான் டீடைலா தான் சொல்ல முடியுமா? அத சத்துவம் என்பது பாத்தீங்கன்னாக்கா சாந்த தன்மை, அந்த மாதிரியான குணம். எஸ், சாந்தமா இருப்பாங்க, கோவப்பட மாட்டாங்க. சோ இந்த மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும். சோ அதே மாதிரி ரஜோ என்பது கோபம் நிறைய இருக்கும் அவங்களுக்கு. எதையுமே வெறித்தனமா வந்து செயல்படணும். சோ அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் அவங்களுக்கு. வேகம், உத்வேகம் நிறையவே இருக்கும். அவங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. எக்ஸாம்பிள், நீங்க வந்து சத்திரியனுடைய அவனுடைய சூரத்தனத்தை நீங்க வந்து நினைச்சுக்கலாம். பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து சத்வம். சத்திரியனுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே ரஜோ குணத்துல தான் வரும். அதே மாதிரி வந்து சூத்ரனுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து தாம்சிக் நேச்சர்ல வரும் மாதாஜி. சோ இது ஒண்ணு நினைச்சிருந்தாலே போதும். தேங்க்யூ மேம். காலையிலேயே நான் கேட்கணும்னு நினைச்சேன். தேங்க்யூ மேம். படிக்கட்டுமா மாதாஜி? எஸ் படி. ரஜஸ் தமஸ் சாபி பூய சத்வம் பவதி பாரத ரஜஸ் சத்வம் தமஸ் சைவ தமஸ் சத்வம் ரஜஸ்ததா. எஸ், அதாவது சில சமயங்கள்ல வந்து ஒவ்வொரு குணாதிசயம் சூழ்நிலைக்கேற்றவாறு நம்ம வந்து வெளிப்படுத்துகின்றோம். நம்ம இயற்கையிலேயே ஒரு சத்துவ குணமாக இருந்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து சத்துவகுணத்தையும் தாண்டி நம்ம வந்து ரஜோகுணத்தை வெளிப்படுத்தி விடுகின்றோம். சில சமயங்களில் வந்து சத்வம் ரஜஸ் இருந்தாலுமே தாம்சிக் நேச்சரை வந்து நம்ம வந்து வெளிப்படுத்தி விடுகின்றோம். அதுதான் இந்த வந்து அதாவது there is a competition. இந்த 3 குணங்களுக்கு இடையிலே வந்து ஒரு உயிர் வாழை வந்து எவ்வாறு தன் செயல்பாடுகளை எல்லாம் செய்கின்றான் என்பதற்கு வந்து காம்படிஷன் இங்க. சம்டைம்ஸ் the mode of goodness becomes prominent, இல்லையா? சில சமயங்கள்ல வந்து சத்துவகுணம் வந்து மேலோங்கி இருக்கின்றது. அதாவது மிச்சம் இருக்கக்கூடிய 2 குணாதிசயங்களையும் தோற்கடித்து கொண்டு. அதே மாதிரி சில சமயத்துல வந்து ரஜோகுணம் வந்து மேலோங்கி இருக்கின்றது. எதை வந்து தோற்கடித்து கொண்டு? சத்துவத்தையும் அறியாமையும், அதாவது இக்னோரன்ஸையும் வந்து தோற்கடித்து கொண்டு. சில சமயத்துல ரஜஸ் மற்றும் சத்வத்தையும் தோற்கடித்து கொண்டு தாம்சிக் நேச்சர் வந்து மேலோங்கி இருக்கின்றது. எப்பவுமே இந்த 3 குணங்களுக்கு இடையே வந்து காம்படிஷன் நடந்துட்டே இருக்கும். இது வந்து சூழ்நிலைக்கேற்றவாறு நாம எவ்வாறு நம்ம ஒரு செயலை வந்து வெளிப்படுத்துகின்றோம். ஆனால் நாம வந்து இந்த 3 விதமான இந்த குணாதிசயங்களை வந்து நாம மடைமாற்றி நாம வந்து நிர்குணத்திற்கு, அதாவது வாசுதேவா ஸ்டேட் அப்படின்னு சொல்றாங்க இங்க, which is also called as Vasudeva state, a state in which one can understand the signs of God. அதாவது அந்த மெய்ஞானத்தை பத்தி புரிந்து கொள்ளக்கூடிய அந்த நிலைக்கு நாம செல்ல வேண்டும். By the manifestation of particular activities, it can be understood that what mode of nature one is situated.
இல்லையா? நம்மளால ஈஸியா வந்து புரிந்து கொள்ள முடியும் ஒருத்தங்க எந்த மோட்ல இருக்காங்கன்றத வந்து அவங்க வந்து எவ்வாறு அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் அமைத்துக் கொள்கின்றார்கள், எந்த விதமான உணவு வகைகளை அவர்கள் சாப்பிடுகின்றார்கள், அவர்கள் எவ்வாறு தன்னை வந்து தன்னுடைய சுபாவத்தை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். இதையெல்லாம் வச்சு நம்ம ஈஸியா வந்து ஒருத்தர் வந்து சத்துவத்துல இருக்காங்க, ரஜோல இருக்காங்க, அப்புறம் தாம்சிக்ல இருக்காங்கன்றத கண்டுபிடிக்க முடியும். எல்லாரும் நம்மள நாமே ஃபர்ஸ்ட் எவாலுவேஷன் பண்ணிக்கலாம் இல்லையா? சோ நாம் எந்த குணாதிசயத்தோடு இருக்கின்றோம் என்பதை நாம ஃபர்ஸ்ட் எவாலுவேஷன் பண்ணிக்கணும். அப்பதான் அடுத்தவங்களை பத்தி நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. இன்னொருத்தர் எவாலுவேஷன் நமக்கு தேவை கிடையாது. ஆனா நாம எவாலுவேஷன் பண்ணாதான் நாம் எந்த தூரத்துல இருக்கோம் அப்படிங்கறது வந்து எத்தனை தூரத்துல இருக்கோம், பகவானை அடையறதுக்கு நாம் எந்த மார்க்கத்தில் செல்லும் பொழுது, அதாவது இந்த மார்க்கத்துல நாம முன்னேறணும்னா நம்ம குணாதிசயத்துல எவ்வாறு மாற்றத்தை நாம ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கறது எல்லாத்தையும் நாம யோசிக்க ஆரம்பிக்கணும். எஸ் வாசிங்க மாதாஜி 11வது ஸ்லோகம். சர்வத்வாரேஷு தேயேஸ்மின் பிரகாஷ உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யாத் விவர்தம் சத்வம் இத்யுத. எஸ், சர்வத்வாரேஷு அதாவது நம்ம இந்த உடலுக்கு வந்து 9 அதாவது 9 கதவுகளை கொண்ட நகரம் என்று சொல்கின்றோம் இல்லையா? யாராவது ஒருத்தர் அன்மியூட் பண்ணி சொல்லலாமே இந்த 9 கதவுகள் என்னென்னட்டு. ஆல்ரெடி நம்ம 5th சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம் இது. சோ 9 கதவுகளை கொண்ட நகரம். சோ அது என்னது இந்த உடல்ல? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இரு கண்கள், இரு காதுகள், வாய் பாலுறுப்பு, இரு நாக்கு துவாரங்கள், ஆசனவாய். எஸ் எஸ் கரெக்ட். அதாவது இரு நாசிகள், இரு கண்கள், இரு காதுகள், ஆராய்ச்சி, வாய் 7, அதுக்கப்புறம் பிறப்பு உறுப்புகள், அதுக்கப்புறம் வந்து அதாவது எக்ஸ்கிரிட்டரி ஆர்கன்ஸ், அதாவது கழிவு உறுப்புகள். இது 9மே வந்து இதுதான் வந்து 9 கதவுகள் கொண்ட இந்த உடலை வந்து நகரம் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். இந்த 9 கதவுகளை வந்து நாம அறியாமையிலிருந்து விலக்கி ஞானத்தால் வந்து நாம வந்து ஒளி ஊட்ட வேண்டும். அப்படின்னா நம்ம வந்து பக்தியில போகும் பொழுது இந்த இயல்புகள் என்னென்ன செயல், இந்த பண்புகள் சாரி இந்த சென்சஸ், அதாவது இந்த புலன்கள் வந்து தன் செயல்களை செய்யறத வந்து நாம வந்து அதை நம்ம வந்து மடைமாற்றி நற்பாதையில நம்ம எடுத்துட்டு போகிறதுக்கான மார்க்கத்திற்கு நாம செல்ல வேண்டும். அதுதான் சர்வத்வாரேஷு, அதாவது எல்லா கதவுகளிலுமே, தேகேஸ்மின் இந்த உடலில், பிரகாஷா அதாவது த குவாலிட்டி ஆஃப் இலுமினேஷன், அதாவது பிரகாசப்படுத்தப்படும் போது, உபஜாயத்தே டெவலப்ஸ் ஞானம் என்ன அது உற்பத்தி ஆகின்றது, ஞானத்தை அது உற்பத்தி செய்கின்றது. யதா வென் ததா அட் தட் டைம், வித்யாத் நோ, விவர்தம் இன்க்ரீஸ், சத்வம் மோன் ஆஃப் குட்னஸ் இதித் உதஹ, அதாவது thus it is said, அதாவது ஒருவருக்கு சத்வ குணத்தை வந்து அவர்கள் வந்து அந்த குணத்தில் இருக்கின்றார்கள், அந்த குணத்தை அவர்கள் மேல் நோக்கி எடுத்து செல்கின்றார்கள் என்பது நமக்கு எவ்வாறு புரிய வரும் என்றால், இந்த 9 கதவுகளை நாம வந்து பிரகாசப்படுத்தும் பொழுது, ஞானம் என்னும் ஒளியால் நம்ம பிரகாசப்படுத்தும் பொழுது அவர்கள் சத்துவ குணத்தில் வந்து மேலோங்கி இருக்கின்றார்கள் என்பது நம்மளால புரிந்து கொள்ள முடியும். So the manifestation of mode of goodness can be experienced. ஒருத்தர் வந்து சத்துவ குணத்துல வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று எதை வைத்து நம்மளால் சொல்ல முடியும்? when all the gates of the body are illuminated by the knowledge. இந்த 9 கதவுகளுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் ஞானத்தால் வந்து அபிவிருத்தியாகி இருக்க வேண்டும். இந்த கண்கள் திவ்யமான பகவானுடைய அவரை பார்ப்பதற்காக நாம வந்து உபயோகப்படுத்த வேண்டும். அதே மாதிரி இந்த காதுகள் அவரை பற்றி, அவருடைய புகழாரங்களை பற்றி கேட்பதற்காக நாம வந்து உபயோகப்படுத்தணும். இந்த வாய் வந்து நம்ம வந்து பிரசாதத்தை ஸ்வீகரிப்பதற்காகவும், நல் வார்த்தைகள், அதே மாதிரி அதாவது இந்த மாதிரி சிரவணம் கீர்த்தனத்தை செய்வதற்காக நாம வந்து உபயோகப்படுத்தணும். இந்த மாதிரி அன்வான்ட் டாக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம விட்டுறணும். தேவையற்ற செயல்கள் நமக்கே தெரியும் இல்லையா? ஒரு குடும்பத்துல இன்னொரு குடும்பத்துக்கு மத்தியில வந்து ஏதாவது ஒரு இஷ்யூ இருந்தா 3வது குடும்பத்தார் இந்த 2 குடும்பத்தாருக்கு மத்தியில வந்து பேசி இன்னும் அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிடுவாங்க இல்லையா? அத்தகைய செயல்கள் வந்து நாம செய்யக்கூடாது. அப்படின்னா இந்த நாவை வந்து நாம வந்து நல்முறையில் உபயோகப்படுத்தவில்லை என்று பொருள். ஆன வரைக்கும் நம்மளால நன்மைகள் செய்யணும், எல்லோரோடையுமே வந்து அன்பு பாராட்ட பழகணும். சோ எல்லாரையுமே ஒரு போல பாவிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை வந்து பெறணும். there should not be any discrimination. அதுதான் வந்து இங்கே அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது இல்லையா? ஆனால் இந்த நிலை வரணும்னாக்கா இந்த 9 கதவுகள் வந்து ஞானத்தால் வந்து
it should get illuminated, பிரகாசப்படுத்த வேண்டும். So in the mode of goodness one can see the things in right position. அதாவது ஒருவர் வந்து ஒரு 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 செயலை வந்து எவ்வாறு அதை நம்ம பார்க்க வேண்டுமோ அதே நோக்கத்தோட மட்டும்தான் அவர்கள் காண்பார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நாம ஒரு யாரை பார்த்தாலுமே நம்ம வந்து சந்தேக புத்தி நமக்கு வரும் இல்லையா? ஸோ தட் இஸ் டியூ டு த டியூவாலிட்டிஸ். அதாவது நமக்கு நம்பிக்கையற்ற தன்மை இருக்கும் பொழுது இந்த புத்தி வந்து நம்மளோட ஒட்டின்ண்டே இருக்கும். இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, அவர்கள் இப்படி செய்திருப்பார்களா, ஸோ அவர்களாலதான் இப்ப இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்கோம். இது எல்லா சிந்தனைகளும் நம்ம மனக்கற்பனை கோட்டையில வந்து போயிட்டே இருக்கும். அதனால அடுத்து அவங்கள நம்ம பார்க்கும் பொழுது அதே நிலையில தான் நம்ம ஃபேஸ்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் எப்பொழுதுமே நம்ம செயல்களாக மாறிவிடும். ஆனா அது தவறு. ஒருத்தரை வந்து எப்பவுமே ஜட்ஜ்மெண்டலோட பார்க்கவே கூடாது. யூ ஷுட் பி நான் ஜட்ஜ்மெண்டல். அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறது வந்து கேட்பதற்கு நாம வந்து தாழ்மையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சத்துவகுணத்துக்கு இருக்கக்கூடிய இயல்புகள் இதெல்லாமே அவர்கள் வந்து டவுட் மென்டாலிட்டி கண்டிப்பாக இருக்காது. குற்றம் காண்பதை அவர்கள் வந்து நிறுத்தி இருப்பார்கள். ஸோ ஐ திங்க் முந்தநேத்து கூட ஒரு கிளாஸ் செஷன், சதாச்சார் கிளாஸ் நடத்தும் பொழுது நம்ம வந்து இதை பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ கயாக்கு போயிட்டு எதையோ விட்டுட்டு வரணும்ட்டு ஃபர்ஸ்ட் நாம வந்து குற்றம் காண்பதை நிறுத்த வேண்டும். அடுத்தவர்களுடைய குறைகளை நாம வந்து காண்பதை நாம நிறுத்தணும். சோ அடுத்தவர்களுடைய குறைகளை நிறுத்தும் பொழுது அவருடைய நிறைகளை மட்டுமே நாம பார்க்கக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு நாம போகணும். 10 தப்பு செஞ்சிருந்தா கூட 10 நன்மை செய்திருந்தா அந்த 10 நன்மையை பற்றி மட்டுமே அவர்களுக்கு பேசி அவர்களை வந்து நாம வந்து ஹர்ட் பண்ணாம வந்து அனுப்பிவிடணும். சோ அவர்களுடைய செயல்பாடுகள் அவர்களிடத்திலே தான் இல்லையா? நான் செய்த கர்மம் என்னுடைய அக்கௌண்ட்ல தான் இருக்கும். அதனால எனக்கே அந்த ஞானத்தை பகவான் வழங்குவார். எஸ், நீ செய்தது தவறு. அது வரைக்குமே நம்ம எப்ப பாரு சிறு சிறு தவறுகளுக்கு எல்லாமே நாம வந்து சுட்டி காட்டி நம்ம வந்து பெரிய ஃபேமிலி ஸ்பிளிட் அப் லெவலுக்கு நாம போய்விடுகின்றோம். அதுதான் மனிதனுடைய இயல்பு இல்லையா? ஸோ ஒன் கேன் ஹியர் த திங்ஸ் இன் ரைட் பொசிஷன். கேட்பது அனைத்தும், அதாவது எதை கேட்க வேண்டுமோ அதை வந்து கரெக்டா நம்ம கேட்கக்கூடிய அந்த பொசிஷன்ல இருக்கும். ஒன் கேன் டேஸ்ட் த திங்ஸ் இன் பிரசாதம். ஸோ ஒன் பிகம்ஸ் கிளீன்ஸ். இவ்வாறு நம்ம இந்த நிலையில் செல்லும் பொழுது உள்ள ஆத்ம சுத்தியும் ஏற்படுகின்றது. ஆத்ம சுத்தி என்றால் நம்மளுடைய இருமைகள் எல்லாம் நம்ம இடத்திலிருந்து விலக ஆரம்பிக்கின்றது. ஸோ இன் எவ்ரி கேட் there is a development of symptoms of happiness and that is the position of goodness. இப்படிப்பட்ட உயிர் வாழி எந்த சூழ்நிலையிலுமே அவன் சந்தோஷத்தை வந்து காண்கின்றான். எஸ், வாசிங்க மாதாஜி, பத்ம மாதாஜி. லோப பிருத்திவி ஆரம்ப கர்ம நாம் அசம ஸ்பிருஹா ரஜஸ் ஏதேனி ஜாயந்தே விவிருத்தி பரதர்ஷப. எஸ், லோபக, லோபம் இருக்கவே கூடாது. கிரீட், பேராசை. பிரவிற்த்தி, செயல்பாடுகள். ஆரம்பம், அதாவது முயற்சிகள். ஓகே, ஆரம்பக. கர்மானாம், அதாவது செயல்பாடுகள். அதுக்கடுத்து ஆசமக, அன்கண்ட்ரோலபிள், கட்டுப்படுத்த முடியாமல். ஸ்பிரஹ, டிசையர், கட்டுப்படுத்த முடியாத ஆசைகள். ஆக்சுவலி ரஜஷி, அதாவது ரஜோகுணம். ஏதானி, ஆல் திஸ், இப்படிப்பட்ட சுபாவம் வந்து வில் டெவலப், அதாவது ரஜோகுணத்தினுடைய அறிகுறிகளாக நாம் இங்கே பார்க்கின்றோம். விவர்த்தித்தை, when there is an excess அப்படிங்கிறது வந்து இப்படிப்பட்ட அறிகுறிகள் இருந்தாலே அவர்கள் ரஜோகுணத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்ல. when there is an increase in the mode of fashion, அதாவது யார் வந்து ஃபேஷன், மோட் ஆஃப் ஃபேஷன்னா ரஜோகுணத்தில் இருக்கின்றார்கள் என்று நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும் என்றால், the symptoms of great attachment, அதாவது நிறையவே வந்து ஒரு பொருள் மீது அவர்களுக்கு, அதாவது அதை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க எக்காரணத்தை கொண்டும் நீங்க கேட்டா கூட விட மாட்டாங்க. அட்டாச்மெண்ட். ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி, பலநோக்கு செயல்கள். இன்டென்ஸ் என்டிவர், அதாவது நிறைய விடாமுயற்சியோடு அவர்களுடைய செயல்பாடுகள். அன்கண்ட்ரோலபிள் டிசையர், அளப்பறியாத ஆசைகள். அதே மாதிரி ஏக்கங்கள். இது எல்லாமே அவங்களுக்கு அபிவிருத்தியா இருக்கும். இப்படிப்பட்ட சுபாவங்கள் இருந்தால் அவர்கள் வந்து ரஜோகுணத்தில் இருக்கின்றார்கள் என்று பொருள் ஆக்சுவலி. ஸோ எப்பவுமே இந்த புலன்னோக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா புலன்னோக்கு செயல்கள் அதில் எல்லாமே நம்ம ஈடுபடுறது வந்து சதா சர்வகாலம் அதிலே லயித்திருப்பது நமக்கு முன்னேற்றமான பாதையை கொடுக்காது. எஸ், அடுத்து 13th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஆப்ரகாஷோ அபவித்ரிஷ்டா பிரமாதோ மோக ஏவச தமஸ்ய ஏதானி ஜாயந்தே விவர்த்தே குருநந்தனா. அதாவது பிரகாசம் மீன்ஸ் பிரகாசம். என்றால் அதுக்கு ஆப்போசிட் டார்க்னஸ். பவித்ர என்றால் தூய்மை.
அதாவது பிரவிற்த்தி, பிரவிற்த்தி என்றால் வந்து செயல்பாடு, பிரவிற்த்தி என்றால் செயலற்ற தன்மை. பரமாதாக அதாவது பைத்தியக்காரத்தனம், மோக என்பது மாயை. ஏவ சர்டைன்லி. ஒரே நிமிஷம். மோக என்றால் அது இல்யூஷன், மாயையில் நம்ம வந்து கட்டுண்டிருக்கிறது. சோ இப்படிப்பட்ட சுபாவங்கள் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் வந்து தாம்சிக் நேச்சரை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் இப்படிதான் இருக்கும். செயலற்ற தன்மை, சோம்பேறித்தனம், பித்தம், மயக்கம், இது எல்லாமே இருக்கும். எப்ப பாரு தூங்கிட்டே இருக்கிறது, போதையிலே இருக்கிறது. அவங்க பேசக்கூடிய அவருடைய செயலுக்கும் பேச்சுக்கும் எந்த பேச்சுக்கும் சம்பந்தமே இருக்காது. சோ அந்த மாதிரியான அந்த மூளை கூட வேலை செய்யாது அவங்களுக்கு வந்து. சோ அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே வந்து அறியாமையில் இருப்பவர்கள் என்று பொருள் ஆக்சுவலி. சோ அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கின்றது. எஸ், 14th ஸ்லோகம். யதா சத்வே பிரவர்த்ததே து பிரளயம் யாதி தேக ப்ருது ததோத்ம விதாம் லோகான் அமலான் பிரதிபத்யதே. எஸ், அதாவது யதா அப்படின்னாக்கா எப்பொழுது, சத்வே மோட் ஆஃப் குட்னஸ், அதாவது சத்வம், பிரவிருத்தே டெவலப்டு, அதாவது ஆக்டிவா இருக்கும் பொழுது, பிரளயம் டிசல்யூஷன், அதாவது வந்து அழிவுறும் பொழுது, யாதி கோஸ், தேகா பிரெத், அதாவது இந்த தேகம் எம்பாடிட் சோல் என்ற அந்த தேகமுடைய அந்த ஆத்மா வந்து ததா அட் த டைம், உத்தம விதம், அதாவது ஆஃப் த கிரேட் சேஜஸ், லோகான் அப்படின்னா இந்த அதாவது கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, லோகான் பிளானட்ஸ், அமலான் அப்படின்னாலே தூய்மை என்று அர்த்தம். பிரதிபாத்யதே அட்டைன்ஸ். சோ ஒருவர் இப்போ வந்து இந்த குணத்தில் இருக்கிறவங்க வந்து மரணித்தால் எங்கே செல்வார்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் இப்ப அடுத்து 3 ஸ்லோகம் அதை தான் படிக்க போறோம். சோ ஒருவர் வந்து சத்துவ குணத்தில் மேலோங்கி இருந்தால் அவர்கள் மரணித்த பிறகு அந்த ஆத்மா எங்கே செல்லும் என்றால் அந்த உயர் கிரகங்களுக்கு, அங்கே வந்து ரிஷி முனிகள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுக்கு, ஜனலோகத்திற்கு இல்ல பிரம்மலோகத்திற்கு இல்லை என்றால் தேவலோகத்திற்கு, இந்த மாதிரியான ஸ்தலங்களுக்கு வந்து அது செல்லும். சோ when those who die in the mode of goodness are elevated to the planets where great sages and great devotees live. ஆனால் பகவானை வந்து வணங்கும் பொழுது அவருடைய உலகத்திற்கு செல்கிறார்கள். யாரை வணங்குறாங்களோ அந்தந்த உலகத்திற்கு செல்கிறார்கள். ஆனால் சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் அட்லீஸ்ட் இந்த சொர்க்கலோகம் இந்த மாதிரியான இடங்களுக்கு அவர்கள் வந்து செல்வார்கள். சோ இங்க அமலன் என்பது மிக முக்கியமான ஒரு அமலன் என்றால் தூய்மை என்றது பொருள் ஆக்சுவலி. சோ அது என்ன சொல்றது, ஃப்ரீ ஃப்ரம் த மோட்ஸ் ஆஃப் ஃபேஷன் அண்ட் இக்னரன்ஸ் அர்த்தம். அதாவது இவர்கள் ரஜஸ் மற்றும் தமசிக் நேச்சர்ல இருந்து இவர்கள் வந்து விடுதலை அடைந்திருக்கிறார்கள் என்று பொருள். Yes. Next 15th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கீஷு ஜாயதே ததா பிரளனிஸ்தமசி மூட யோனிஷு ஜாயதே. சோ ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் எங்கே செல்வார்கள்? ரஜசி அதாவது ரஜோகுணம், பிரளயம் அழிவுறும் போது அதாவது மரணிக்கும் பொழுது, கத்வா அதாவது அவங்களுக்கு என்ன ஃபைனல் டெஸ்டினேஷன் என்ன அப்படின்னாக்கா, கர்ம சங்கிஷு அதாவது இந்த பலன் நோக்கு செயல்கள் இல்லையா, இன் அசோசியேஷன் வித் தோஸ் எங்கேஜ் இன் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். ஸோ அத்தகையோரிடம் அவர்களுடைய பிறவி என்பது அல்லது அவங்களுடைய இறுதி வந்து அங்கேதான் வந்து நடைபெறும். ஜாயத்தே டேக்ஸ் பர்த், ததா சிமிலர்லி பிரலீனாக பீங் டிசால்வ்டு. தாம்சிக்ல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அனிமல் கிங்டம், அதாவது அதுல வந்து அவர்களுடைய பிறவி என்பது ஏற்படும். சோ ஒருவர் வந்து இறக்கும் பொழுது ரஜோகுணத்தில் இருந்தால் அவர்கள் அத்தகையோரிடத்திலேயே அவர்களுடைய பிறவி ஏற்படும். அதாவது பலநோக்கு செயல்களில் ஈடுபடுபவர்களிடையே அவர்களுடைய பிறவி என்பது ஏற்படும். அண்ட் ஒன் டைஸ் இன் த மோட் ஆஃப் இக்னரன்ஸ், அதாவது தாம்சிக் நேச்சர்ல அவருடைய மரணத்தை ஏற்பட்டால் அவர்கள் கண்டிப்பாக மீண்டும் மனித வாழ்வுக்கு வரவே மாட்டார்கள். அவர்கள் மிருக இனத்தில் தான் அவருடைய பிறவி ஏற்படும். அதனால we are actually losing this opportunity இல்லையா.
தாம்சிக் நேச்சர்ல இருக்கிறவங்க வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மனிதன் என்ன இந்த ரூபத்தையே அவர்கள் வந்து மீண்டும் எடுக்காத வண்ணம் அவருடைய செயல்பாடு அமையும் பொழுது, சோ மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வராத பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவர்கள் வந்து மனித இனத்திலிருந்து மிருக இனத்திற்கு தள்ளப்படுகின்றார்கள். இதுதான் அவங்களுடைய லாஸ்ட் பர்த் ஆஸ் அ ஹியூமன் அப்படிங்கிறதையும் நாம புரிஞ்சுக்கணும். சோ எஸ் 16th வாசிங்க மாதாஜி. கர்மண சுக்ருதஸ்யாவு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜஸ்து பலம் துக்கம் அஜ்ஞானம் தமஸ் பலம். சோ இப்போ அவரவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய செயல்பாடுகள் கர்மங்களை அவர்கள் எவ்வாறு வந்து செயல்படுத்துவார்கள். கர்மனாக மீன்ஸ் நம்ம செய்யக்கூடிய செயல்கள். சுக்ருத்யஸ்ய அதாவது பயஸ், அதாவது தர்மமாக இருக்கும். ஆஹுஹு இசட் சாத்விகத்துல செய்யக்கூடியது எல்லாமே தர்மமான செயல்களாக இருக்கும். நிர்மலம் பியூரிஃபைடு பலம் த ரிசல்ட். ரஜச அப்படின்னா அதாவது ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து தபட் து பலம் த ரிசல்ட் துக்கம் மிசரி, அது வந்து துக்கத்தை வந்து உண்டு பண்ணும். அஜ்ஞானம் அதாவது தாம்சிக் நேச்சர்ல இருக்கிறவங்க வந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து மூடத்தனமான செயல்கள், நான்சென்ஸ். சென்சிபிளா எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டார்கள். நான்சென்ஸ் அதாவது அவங்க செய்யக்கூடியது எல்லாமே ஒரு முட்டாள்தனமான செயல்களாக அமைந்திருக்கும். சோ ஒருவர் சத்துவகுணத்தில் இருந்து செய்யப்படுகிற ரிசல்ட் ஆஃப் பயஸ் ஆக்ஷன் இஸ் பியோர் இல்லையா. ஒரு தர்மமான காரியத்தினுடைய விளைவு எப்பொழுதுமே நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட செயல் வந்து சத்துவகுணத்தை சார்ந்த செயலாக கருதப்படுகின்றது. அதே மாதிரி ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க எப்பொழுதுமே வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் ஒரு இலக்கு நோக்கி இருக்கும். அதை அடைய முடியவில்லை என்றால் அவர்களுக்கு வருத்தம், கலக்கம் எல்லாம் வரும் இல்லையா, துன்பம் எல்லாம் வரும். அதே மாதிரி இறுதியில வந்து அறியாமல் இருப்பவர்கள் வந்து முட்டாள்தனமான செயல்களில் எல்லாம் அவர்கள் ஈடுபடுவார்கள். சோ இதுதான் வந்து நம்ம படிச்சுட்டு வரோம். இது நெக்ஸ்ட் சத்வாத் சஞ்சாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவச்ச பிரமாத மோகௌ தமசோ பவதோ அஜ்ஞானம் ஏவச்ச. சத்வகுணத்துல இருந்தாதான் நமக்கு உண்மையான ஞானமே அபிவிருத்தி ஆகும். அதே மாதிரி ஏதாவது ரஜோகுணத்தில் இருந்தால் பேராசை என்பது அபிவிருத்தி ஆகும். தாம்சிக் நேச்சர்ல இருந்தாக்கா பைத்தியக்காரத்தனமும் மாயையில் எப்பொழுதுமே கட்டுண்ட நிலையில் அவர்கள் வந்து அந்த அப்படிப்பட்ட வேலைகளில் அவர்கள் வந்து ஈடுபடுவார். முட்டாள்தனமான வேலைகள் அவர்கள் வந்து ஈடுபடுவார்கள். ஸோ இந்த 3 செயல்பாடுகளுமே ஒருவரையுடைய வாழ்க்கை டெஸ்டினேஷன் எங்கே கொண்டு போய் முடியும் என்பதை நாம் இங்க பார்க்கின்றோம் இல்லையா. பிரசன்ட் சிவிலைசேஷன் இஸ் நாட் வெரி கோஜனியல் டு த. நம்ம எல்லாருமே ஒரே குணத்தோட ஒரே எல்லா சமயத்திலயும் இருக்க முடியறதில்லை இல்லையா. எவ்வாறு நம்ம வந்து ஒரு பிராமணிக்கல் வேலை ஒரு சமயத்துல செய்வோம், ஒரு சமயத்துல சூத்திர வேலை செய்வோம். அதனால ஒரு பர்டிகுலர் வர்ணம் என்பது நம்மளால ஈஸியா பண்ணிக்க முடியாது. இட் இஸ் வெரி வெரி டஃப் nowadays. So when the mode of goodness is developed, people will see things as they are. ஸோ யாரெல்லாம் சத்துவகுணத்துல வந்து நிலை பெற்று இருக்கின்றார்களோ உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த பக்குவ நிலையை அவர்கள் வந்து அடைவார்கள். அதே மாதிரி அழியாமல் இருப்பவர்கள் வந்து விலங்குகள் மாதிரி அவங்களால எதையுமே வந்து பார்க்க முடியாது. விலங்குக்கு ஏதாவது டிஸ்கிரிமினேஷன் பண்ண தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. இந்த மோட் ஆஃப் இக்னரன்ஸ் வந்து they do not see that by killing one animal and they are taking the chance of being killed by the same animal in next life. அதாவது சத்தியயுகத்துல வந்து யக்ஞங்கள் செய்யும் பொழுது அப்போ பிராமின்ஸ் வந்து விலங்கை வந்து அவர்கள் வந்து பலி கொடுத்துட்டு இருந்தாங்க யக்ஞங்களுக்கு இல்லையா. ஆனா அது உடனடியா அந்த வேத மந்திரங்களுடைய பவர் எப்படி இருந்ததுன்னாக்கா உடனடியாக அவர்கள் வந்து அந்த விலங்கு வந்து மனிதனுக்கு வந்து அந்த அவனுடைய டிரான்ஸ்பர்மேஷன் வந்து நடந்துவிடும். அவனுடைய பிறவியே வந்து மனித பிறவியாக மாறிவிடும் அந்த விலங்கிலிருந்து. சோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரங்கள் எல்லாம் உச்சாடனம் செய்யப்பட்டது இல்லையா. சோ அதே ஆனா இப்ப அந்த மாதிரியான பவர்ஃபுல் மந்திரங்கள் சொல்பவர்களும் இல்லை. ஆனால் நாம் என்ன செய்யறோம், அந்த பலி கொடுக்கறத மட்டும் இங்க இதெல்லாமே நம்ம வழக்கப்படி எல்லாம் செஞ்சுனே வரோம். அதை பலி கொடுத்து நாமளே கூட வந்து இத ஊர்ல இருக்கக்கூடிய இந்த காவல் தெய்வங்களுக்கு எல்லாம் செய்யக்கூடியது எல்லாமே அதை பலி கொடுத்து நாமே சாப்பிடுறோம் இல்லையா. அது என்னன்னாக்கா அடுத்த ஜென்மத்தில் நாமளும் அதே விலங்காக பிறந்து பலியாகுவோம் என்பது அர்த்தம்.
அதுதான் வந்து பிரபுவாதர் இந்த விளக்கத்துல வந்து கொடுக்கின்றார். நாம் என்ன செயல் செய்கின்றோமோ அதே செயல் நாம வந்து அடுத்த ஜென்மத்துல நாம அனுபவிப்போம். இன்றைக்கு நாம ஒருத்தருக்கு துன்புறுத்துகின்றோம் என்றால் அடுத்த ஜென்மத்தில் நாமளும் அவர் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நாம துன்பத்தை அடைவோம் என்பது உறுதி. இன்றைக்கு நாம ஒருத்தருக்கு வந்து காசு வாங்கிட்டு மோசம் செய்கின்றோம் என்றால் அடுத்த ஜென்மத்துல நம்ம கிட்ட யாரோ வாங்கிட்டு நமக்கு ஒருத்தர் கண்டிப்பாக மோசம் செய்வார். சோ இந்த மாதிரி நாம செய்தது எல்லாமே திருப்பி நமக்கு தான் வரும். சோ அது அடுத்த ஜென்மமா இல்ல அதுக்கு அடுத்த ஜென்மமா என்பது சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே நடைபெறும் என்பது ரொம்ப அழகாக பிரபுபாதருடைய விளக்கத்துல நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. People have no education in actual knowledge. உண்மையான ஞானத்தின் மீது இந்த அதாவது மனிதனுக்கு வந்து உண்மையான ஞானத்தினுடைய அதனுடைய இதுவே தெரியாது அவங்களுக்கு. நாம் எல்லாருமே ஞானம் என்று தெரிந்து கொண்டிருப்பது எல்லாமே அதாவது ஏட்டுக்கல்வி ஒன்றுதான். சோ அதனாலதான் நம்ம எப்பவுமே பொறுப்பற்ற நிலையில் இருக்கின்றோம் இல்லையா? டு ஸ்டாப் திஸ் irresponsibility, education for developing the mode of goodness of people in general must be there. அதனால்தான் ஒவ்வொரு உயிர் வாழையுமே ரஜோ மற்றும் தாம்சிக் நேச்சர்ல இருந்தா கூட அவர்கள் வந்து சத்வகுணத்திற்கு அவர்கள் மேலோங்குவதற்கான அந்த மார்க்கத்தை அவர்கள் தேடிக்கொள்ள வேண்டும். ஒருவர் சத்வத்தில் நிலை பெற்றால் மட்டுமே அவர்களால வந்து சுத்த சத்வம் அல்லது அந்த அதாவது பிரம்ம நிலையை அவர்களால வந்து அடைய முடியும். சோ அப்போ அந்த நிலை சத்வ நிலைக்கு போகும்பொழுதே நம்மளால எல்லாருமே ஒரு போல வந்து பார்க்கக்கூடிய தன்மையை நாம வளர்த்து கொள்கின்றோம். So people also will be very happy and prosperous இல்லையா? சோ எங்கே தர்மங்கள் இருக்கின்றதோ அங்கே வந்து நிம்மதியும் இருக்கும். சோ அதனாலதான் நம்ம வந்து பக்தி செய்வதால் மட்டுமே இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா வைஸ்லியா இருக்கக்கூடிய அந்த நேச்சர் நம்மளால அடைய முடியும், ஞானத்தை பெற முடியும். அதே மாதிரி சமநோக்கு பார்வையோடு பார்க்கக்கூடிய அந்த பக்குவ நிலையை நம்மளால அடைய முடியும். இதற்கெல்லாம் மூல காரணம் பக்தி தான். So otherwise if world is devoted to the modes of fashion and ignorance, then there can be no peace or prosperity. இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடியது என்ன? ஒரு நாடுக்கும் ஒரு நாட்டுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா வெளிப்புறமா யாருமே பகைமை பாராட்டுவது கிடையாது இல்லையா? ஆனா உள்ளுக்குள்ள எல்லா இடங்களிலுமே ப்ராப்ளம்ஸ் தான். சோ அதனால இப்ப நடந்து கொண்டு இருக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்புகளோட தான் நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறோம். சோ ஆசை இல்லையா? நான் தான் வந்து கிரேட், என்னுடைய நாடுதான் கிரேட். இங்க எந்த நாடையுமே நம்ம வந்து வேறுபடுத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் நம் மக்கள் அப்படிங்கறது வந்து நம்ம அந்த நிலைக்கு போகணும். சமநோக்கு வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட மட்டும் இருக்கக்கூடாது. ஒரு ஊர் மாத்திரம் கிடையாது, ஒரு நாடு மாத்திரம் கிடையாது, இந்த பிரபஞ்சத்திலேயே வரணும். அப்பொழுதுதான் அந்த டிஸ்கிரிமினேஷன் இல்லாம போகும். எல்லாருமே வந்து நன்மை அடையணும்ன்ற ஒரு இருக்கணும். ஆனா நம்ம அப்படி கிடையாது. One can see that even if one has enough money and adequate arrangements for he is neither happiness or nor peace of mind இல்லையா? நிறைய செல்வங்கள் இருந்தா மட்டும் அவங்க வந்து சந்தோஷம் மட்டும் நிம்மதியோடு இருக்காங்கன்னு ஏதாவது கேரண்டி இருக்கா? கிடையவே கிடையாது. அதாவது காசு இல்லாதவனுக்கு காசு இல்லை ஒன்று மட்டும்தான் குறை, காசு இருப்பவனுக்கு மிச்சம் இருக்கிறது எல்லாமே குறைதான். சோ அந்த மாதிரி எல்லாமே குறைகளோட தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். So if one wants happiness at all, his money will not help him. பணம் எப்பொழுதுமே நமக்கு உதவி புரியாது. He has to elevate himself to the mode of goodness by practicing the Krishna consciousness. அதாவது கடவுள் உணர்வு. சோ இந்த இயக்கத்தை வந்து நம்ம பிரபுபாதர் வந்து ஸ்டார்ட் பண்ணும்பொழுது காட் கான்சியஸ்னஸ் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணாரு இனிஷியலா. ஆனா காட் அப்படின்னு சொல்லிட்டாலே அது வந்து எந்த கடவுளை குறிக்கின்றது? அந்த பரம்பொருளுக்குன்னு ஒரு நாமம் வேண்டும் இல்லையா? அதுக்கப்புறம் தான் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வச்சார் ஆக்சுவலி. சோ காட் கேன் பி எ ஜெனரிக் டேர்ம் இல்லையா? கடவுள் என்பது ஒரு பொதுவான வார்த்தை. ஆனால் அந்த பொதுவான வார்த்தையில நம்ம வந்து எடுத்துட்டு போக முடியாது. ஏனென்றால் வெவ்வேறு மதங்கள் வந்து இருக்கின்றது. இங்கே மதம் என்பது தர்மமாக கருதவில்லை, அவரவர்கள் வாழக்கூடிய குலங்களை பற்றி நாம பேசுகின்றோம். அதனால வந்து இந்த பக்கம் கிறிஸ்டின், அந்த பக்கம் முஸ்லீம், இந்த பக்கம் ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து என்பதும் ஒண்ணு கிடையாது. இருந்ததே ஒரே ஒரு தர்மம், சனாதன தர்மம் தான். சோ சிந்து நதி கரையில் இந்த பிரிட்டிஷர்ஸ் வந்த பிறகுதான் நம்ம எல்லாருமே ஹிந்துஸா மாறி விட்டோம். அது வரைக்கும் நம்ம ஹிந்துஸே கிடையாது. we are following the one dharma, that is sanatana dharma. சோ அதனாலதான் நம்ம வந்து there is no discrimination அப்படிங்கறத வந்து எடுத்துட்டு வரணும். he has to devise so many plans and schemes to acquire enough money to maintain his status quo இல்லையா? அதாவது ஒருத்தர் வந்து அதாவது ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் not only is mentally unhappy but his profession, occupation are also troublesome இல்லையா? சோ பொருள் ஈட்டணும் நினைச்சிட்டு நம்ம எத்தனையோ வழிகள்ல நம்ம வந்து சம்பாத்தியத்தை மேற்கொள்கின்றோம். ஆனா உண்மையிலே அதுல திருப்தி வருகின்றதா? சந்தோஷம் வருகின்றதா? இல்லவே இல்லை. எந்த மொமெண்ட்டுக்கும் நமக்கு போன் கால், அதுக்கும் நம்ம பதில் கொடுத்துட்டே இருக்கணும் இல்லையா?
ஸ்டில் அது வந்து that makes the life miserable. ஸோ அறியாமை, people become mad. இவங்க வந்து இன்டாக்சிகேஷன், பேசிக்கலி வந்து போதைக்கு அடிமையானவர்கள் எல்லாருமே. இவங்க எப்பொழுதுமே இருட்டுல தான் இருப்பாங்க, அவங்க வெளிச்சத்துக்கே வர மாட்டாங்க இவங்க. எஸ், 18வது ஸ்லோகம் வாசி. ஊர்த்தவம் கச்சந்தி சத்வஸ்தா மத்தியே திஷ்டந்தி ராஜசஹ அஜகன்ய குண விருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசஹ. எஸ், ஊர்த்வம் அப்படின்னா, ஊர்துவம் என்றால் மேல் நோக்கி. அதாவது 5th சாப்டர்ல ஊர்துவம் மூலம் அப்படின்னு நம்ம படிப்போம். அதாவது மேல் நோக்கிய வேர்கள், கீழ்நோக்கிய கிளைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆலமரத்தை நம்ம நெக்ஸ்ட் சாப்டர் நம்ம படிக்கும் பொழுது அதை புரிஞ்சுக்குவோம். ஸோ ஊர்துவம் என்றால் அப்வர்ட்ஸ், கச்சந்தி அப்படின்னாக்கா தட் கோஸ். சத்வஸ்தாக, அதாவது those situated in the mode of goodness, யாரெல்லாம் வந்து சத்துவ குணத்தில் நிலை பெற்றிருக்கிறார்களோ. மத்திய, in the middle. திஷந்தி டுவெல், ரஜஹ, those in the mode of fashion, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ரஜோகுணம். ஜஹன்யஹ, அதாவது ஜஹ்னஹ, அபோனிமல், அதாவது கீழான இயல்புகளை, குணா குவாலிட்டி. ஸ்தாக, அவங்க ஆக்குபேஷன் வந்து ஆதகை, அதாவது கீழ்நோக்கி. கச்சந்தி, கோ, தாம்சிக், அதாவது those situated in the mode of goodness gradually go upward to the higher planets. இல்லையா, மேல் நோக்கி அவர்களுடைய செயல்பாடுகளால் அவர்கள் வந்து மேல் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு அவர்கள் அடைகிறார்கள். அதே மாதிரி ரஜகுணத்தில் இருப்பவர்கள் மீண்டும் இதே உலகத்திற்கு வந்து பிறவி எடுப்பார்கள். அதே தாம்சிக் நேச்சர் இருக்கிறவங்க எல்லாருமே கீழ் உலகங்களுக்கு வந்து, அதாவது நரகலோகங்களுக்கு வந்து தள்ளப்படுகின்றார்கள். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகின்றது? தாம்சிக் நேச்சரை நம்ம கண்டிப்பா அதை வந்து we should overcome. இந்த சோம்பேறித்தனம் இது எல்லாத்தையுமே நாம வந்து துறக்க வேண்டும். எஸ், வாசிங்க மாதாஜி. ஞானம் குணேபிய கர்த்தாரம் யதா திருஷ்டானு பஷ்யதி குணேபியஷ்ச பரம் வேதி மத்பாவம் சோதி கச்சதி. சோ அதிகச்சதி. எஸ், அதிகச்சதி. எஸ், நா அப்படின்னா இல்லை என்று பொருள். அந்யம், அதர். குணோபிய, அதாவது இந்த குணங்கள் இல்லையா, தேன் த குவாலிட்டிஸ். கர்த்தாரம், அதாவது நம்ம குணங்கள் தான் செயல்படுகின்றன இல்லையா, இந்த பௌதீக இயற்கை தான் எப்பொழுதுமே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த புலன்களோட. சோ உண்மையில் ஆன்மா எந்த செயலும் செயல்படுத்துவது கிடையாது. ஆனால் ஒரு காரியத்தை செய்யணும்ன்று அந்த அந்த தூண்டுதல் மட்டும் அந்த ஆன்மா தான் செய்கின்றது. அதனால்தான் அவன் பொறுப்பேற்க வேண்டும். கர்த்தாராம், பர்ஃபார்ம். யதா, வென். திருஷ்டா, எ சீயர். அனுபஷ்யந்தி, சீஸ் ப்ராப்பர்லி. குணோபியா, அதாவது குணங்களே செயல்படுகின்றன என்று உணர்பவர். சா, அண்ட். பரம், டிரான்சிடென்டல், ஆழ்நிலையில். வேட்டி, நோஸ். மத்பாவம், அதாவது என்னுடைய பௌதீக, அதாவது ஆன்மீக இயற்கை, இது பகவான் எடுத்துரைக்கிறது. அதிகச்சதி, அப்படிப்பட்டவர்கள் என்னுடைய இயற்கைக்கு அவர்கள் வந்து அவர்கள் ப்ரமோஷன் இல்லையா, அந்த உலகத்திற்கு அவர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். So when one properly sees that in all activities no other performer is at work than these modes of nature, and he knows the supreme lord who is transcendental to all these modes, he attains my spiritual nature. அதாவது பகவான் இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர். இந்த பிரபஞ்சத்தில் வந்து 3 குணங்களால் தான் அனைத்து செயல்களுமே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படி நாம் அதாவது பகவான் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்னும் அந்த நிலையை அவர்களால் உணர்ந்தால் அவர்கள் எல்லோருமே என்னுடைய இயற்கை, பரம இயற்கையை அவர்கள் வந்து அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து அழகாக விளக்குகிறார். எஸ், 20th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. குணான் ஏதான் அதீத்ய த்ரீன் தேஹி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜராது கைர் விமுக்தோ மிருத்தம் அஷ்ணுதே. எஸ், குணான் அப்படின்னா குணங்கள், ஆக்சுவலி குவாலிட்டிஸ். ஏதான், அதாவது இந்த 3 குணங்கள். அதித்ய, டிரான்சிடென்டிங். இதுல இருந்து நம்ம வந்து இனிமே வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாமே நம்ம எவ்வாறு குணாதீதா, எவ்வாறு நம்ம இதை வந்து மடைமாற்றிக் கொள்வது. சோ இந்த 3 குணங்களுக்கு அப்பால் செல்வது. 3 தேஹி, அதாவது தேகத்தை உடைய இந்த ஆத்மா இல்லையா. சோ சமுத்பவான், அதாவது ப்ரொடியூஸ்ட் ஆஃப். ஜன்மா, அதாவது ஜன்மா, மிருத்யு, ஜரா, அதாவது நமக்கு எல்லாருக்குமே வந்து மிருத்யு உண்டு, ஜன்மம் வந்த பிறகு மிருத்யு உண்டு, வயோதிகமும் உண்டு. துக்கைக, அதாவது வியாதிகளால்
ஏதோ ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம எப்பொழுதுமே சங்கடத்தில், வயதான பிறகு நிறைய சங்கடங்கள். நாம நினைக்கிற மாதிரி ஏதாவது நடக்குமா? கண்டிப்பா நடக்கிறதே கிடையாது. வயதான பிறகு வயதில் கூட நடக்கிறது கிடையாது. ஆனா நாம அதை வந்து அவ்வளவா மைண்ட்ல எடுத்துக்கிறது இல்லை. சோ இது கிடைச்சா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அது கிடைச்சா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருப்போம். ஆனா வயதான பிறகு நமக்கு வந்து ஒரு செய்வதே குறைவான செயல்கள், அதுல வந்து நம்ம எதிர்பார்த்த பிரகாரம் நடக்கவில்லை என்றால் நமக்கு வந்து துக்கத்தை வந்து உண்டு பண்ணிக்கின்றது இல்லையா? விமுக்தாக, பீயிங் ஃப்ரீட் ஃப்ரம் அமிர்தம் நெக்டர் அஷ்ணுதே, he enjoys. So அதாவது உடல் கொண்ட இந்த ஆத்மா is able to transcend these three modes. 3 குணங்களை அவன் வந்து அதிலிருந்து அவன் மடைமாற்றி அவன் வந்து நிர்குணத்தன்மைக்கு அவன் வந்து செல்லும் பொழுது, அசோசியேட்டட் இந்த உடலோடு இருக்கும் பொழுதே he can become free from birth. அதாவது பிறப்பு, இறப்பு, அதாவது வயோதிகம் மற்றும் அதனுடைய அதாவது செயல்பாடுகள், அதனால் விளையக்கூடிய துக்கங்கள் அனைத்திலிருந்தே அவன் வந்து விடுபடுகின்றான். and can enjoy nectar even in this life. இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே அவன் வந்து அதாவது சந்தோஷம், அதாவது அமிர்தத்தை ஒத்த அந்த அந்த நிலையை அவனால வந்து உணர முடியும். he can enjoy that அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது எவ்வாறு என்றால் தூய பக்தி சேவையில் நாம நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது மட்டும்தான் நம்மளால அந்த மாதிரியான உணர்வு வந்து நமக்கு ஏற்படும். எஸ், நான் வந்து காலையில எழுந்த உடனே பகவானுக்காக இந்த எல்லாம் செய்கின்றேன். சோ இதெல்லாமே நாம் வந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி வந்து பாகவதம் வாசிக்கின்றோம் பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, வீட்டுல வந்து உணவு படைக்கின்றோம் பகவானுக்கு நிவேதனம் பண்ணுவதற்கு, எல்லாருக்கும் பிரசாதத்தையும் நாம விநியோகப்படுத்துகின்றோம் இல்லையா? அதே மாதிரி வந்து ஜபங்கள் செய்கின்றோம் பகவானை சதா சர்வகாலம் நினைவில் கொள்வதற்கு. இத்தகைய செயல்கள் அனைத்துமே ஒரு உயிர்வாழியை வந்து தூய்மைப்படுத்துகின்றது இல்லையா? அப்படிப்பட்டவன் தான் வந்து இந்த 3 குணங்களையுமே மடைமாற்றி நிர்குண நிலைக்கு, அதாவது சுத்த சத்துவ நிலைக்கு அவனால வந்து வாசுதேவ நிலையை அவனால் அடைய முடியும். எஸ், அர்ஜுன உவாச்ச கைர்லிங்க ஸ்திரீன் குணான் ஏதான் அதிதோ பவதி பிரபோ கிம் ஆச்சார கதம் சைதாம் ஸ்திரீன் குணான் அதிவர்த்ததே. சோ அப்படிப்பட்ட, அதாவது அந்த மாதிரி மடைமாற்றி கொண்டவருடைய அறிகுறிகள் என்ன, அதாவது அவர்கள் இந்த மடைமாற்றி இந்த ஆழ்நிலையில் இருக்கின்றார்கள் என்று நாம் எவ்வாறு அறிந்து கொள்வது அப்படிங்கிற கொஷின்ஸ் எல்லாமே இப்ப அர்ஜுனர் வந்து வைக்கிறார். அதாவது கயிர் லிங்கை அப்படின்னாக்கா அறிகுறிகள், லிங்கை என்ன அறிகுறிகள், திரீன் குணான் ஏதான் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இல்லையா? அதிதக அதாவது மடைமாற்றி, அதாவது ஆழ்நிலையில் வந்து தங்களை வந்து தங்கள் நிலையை வந்து அவர்கள் வந்து ஏற்றம் பெற செய்த பிறகு, பவதி இஸ் பிரபோ, அதாவது பகவானை பார்த்து உரைக்கின்றார், ஓ மை லார்ட், கிம் என்ன, ஆச்சாரக பிஹேவியர் அவங்களுடைய சுபாவம் எப்படி இருக்கும், கதம் ஹவு, சோ ஏதான் தீஸ் த்ரீன் குணான் அதிவர்த்ததே டிரான்சிடன்ஸ். ஸோ அதாவது இப்போ வந்து பகவானை பார்த்து கேக், பை விச் சிம்டம்ஸ் இஸ் ஒன் நோன் who is transcendental to these three modes. அதாவது எந்த குணங்களால் வந்து ஒருவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ளார் என்பதை நாம அறிந்து கொள்ள முடியும். வாட் இஸ் his behavior, அவருடைய சுபாவம் என்ன, how does he transcend the modes of nature, அவர் எவ்வாறு இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு அவர் இந்த நிலையை அடைந்தார் அப்படிங்கிறத பத்தி எனக்கு எடுத்து சொல்லுங்கள் அப்படின்றத வந்து கொஷினா வைக்கிறாரு அர்ஜுனா. இது அர்ஜுனருக்கு மட்டும் இல்ல, நமக்கும் கூட இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து நமக்கு தேவை. எஸ், இது வந்து ஒரு 3 ஸ்லோகங்கள். வாசிங்க மாதாஜி, இது அகர்மாவை பத்தி. எஸ், வாசிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரகாஷம் ச பிரவிருத்திம் ச மோகம் ஏவ ச பாண்டவ ந வேஷ்டி சம்பிருதானி ந நிவர்த்தானி காங்க்ஷதி. எஸ், அதையும் அடுத்தது படிச்சுருவோம். எல்லாமே படிச்சிருங்க, இது கண்டினியூஸ் அப்படியே. உதாசீனவத் ஆசீனோ குணைர்யோன விசால்யதே குணாவர்தந்த இத்யேவம் யோ அவஸ்தித நேங்கதே சமதுக்க சுக ஸ்வஸ்த. சரியா வரல மாதாஜி. சமலோஸ்தாஸ்ம காஞ்சனஹ
துல்லிய பிரியா பிரியோ தீரஸ். தீரஸ் என்றாலே நிதான புத்தியுடைய மனிதன். துல்லிய நிந்தாத்மா சம்ஸ்துதி மானா பானா மனுஷ்யோ துல்யாஸ் துல்யோ மித்ராரி பாக்ஷோஷய சக்ஷயோ சர்வாரம்ப பரித்யாகி குணதீதா சா உச்சதே. குணதீதா அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை இங்கே. அதாவது ஒரு குணத்திலிருந்து அவன் ஏற்றமடைந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லக்கூடிய நிலைதான் அந்த டிரான்சிடெண்டிங் த மோட் அப்படிங்கிறதுக்கு தான் குணதீதா அப்படின்ற பெயர். அதாவது தன்னுடைய குணாதிசயத்தை மடைமாற்றி கொள்ளுதல் அதுக்கு அந்த ப்ராசஸ்க்கு தான் குணதீதா அப்படின்னு சொல்றது. சோ பகவானும் உவாச்ச. பிரகாசம் என்றால் பிரகாசப்பட்டு இருப்பது இல்லையா? அதாவது ஞானத்தால் இருப்பவர்கள் தான் பிரகாசமாக இருக்கின்றார்கள் என்று பொருள். இல்லுமினேஷன். பிரவிற்த்திம் அப்படின்னா அட்டாச்மெண்ட். பிரவிற்த்திம் ச நிவிற்த்திம் ச அப்படின்னு நம்ம படிச்சுட்டே வரோம் இல்லையா? பிரவிற்த்திம். சோ அது அட்டாச்மெண்ட். ஒரு இதோட ஒட்டிக்கிறது. அந்த அது இல்லாம நம்மளால இருக்க முடியாது இல்லையா? சோ மோகம் அப்படின்னா இல்யூஷன். சோ ஈவன் திஸ் மெட்டீரியலிஸ்டிக் பாண்டிங், கணவன் மனைவி மக்கள், இதுலயும் பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் இல்லையா நமக்கு? சோ எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது, வெறுமனே அன்பு மட்டும்தான் இருக்கணும். சோ அந்த மாதிரி ஒரு இது மோகம் என்றால் மாயை. பாண்டவா அப்படின்னாக்கா இங்கே அர்ஜுனரை குறிக்கின்றது. மா துவேஷ்டி டஸ் நாட் ஹேட். துவேஷம். சோ அதாவது யாரையுமே பார்த்து நம்ம வெறுக்க கூடாது. அவன் பகைவனாக இருந்தாலும் அவனிடத்தில் நம்ம வெறுப்பு என்பது காட்டக்கூடாது. சம்பிரவர்த்தானி ஆல்தோ டெவலப்டு நா நிவிர்த்தானி நார் ஸ்டாப்பிங் டெவலப்மெண்ட். சோ காங்ஷதி டிசையர்ஸ், அதாவது ஆசைப்படுதல். உதாசீனவத் ஆஸ் இஃப் நியூட்ரல். அதாவது ஒண்ணு இருக்கும் பொழுது அதை பத்தி நம்ம வெறுக்காம இருக்கக்கூடாது, இல்லாத பொழுது அதன் மேல் ஏக்கத்தையும் நாம ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கிட்ட காரே கிடையாது அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த சூழ்நிலையில ஐயோ நமக்கு இது இல்லையே அப்படின்னு ஒரு ஃபீலிங், அந்த ஏக்கத்தை நம்ம உண்டு பண்ணிக்க கூடாது. நம்ம கிட்ட நிறைய இருக்கு செல்வங்கள், ஆனா அது நிறைய இருக்குன்றதுனால அதனால அதை பொருட்படுத்தாமலும் இருக்கக்கூடாது. அதை பத்தி நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது. எஸ், கடவுள் நமக்கு இதை கொடுத்திருக்கார், இதை நம்ம நல்முறையில் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை தான் நம்ம டெவலப் பண்ணிக்கிறோம். அப்படிப்பட்ட குணாதிசயம் தான் இங்கே. இல்லாதவற்றுக்காக ஏங்குவதும் இருப்பதை நாம வெறுக்கவும் கூடாது. அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தினுடைய இது. நெக்ஸ்ட், ஆசீனக நியூட்ரலா இருக்கணும் நம்ம எப்பொழுதுமே. சிச்சுவேட்டட். குணைக பை ஆல் த குவாலிட்டிஸ். யா ஒன் ஹூ நெவர் விசால்யதே இஸ் அஜிடேட்டட். அஜிடேட்டட்னாக்கா அது ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபாலோ அப் பண்ணுவாங்க நம்ம கிட்ட ஒரு வேலைக்காக, திரும்ப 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 கால் பண்ணி அப்படின்னா அவங்க ரொம்பவுமே அந்த ப்ரெஷரை டெவலப் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்களால பொறுமையா இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஃபாலோ அப் நடந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி அஜிடேஷன் இருக்கவே கூடாது. நமக்கு எதையுமே பொறுமையா ஹேண்டில் பண்ணக்கூடிய பக்குவ நிலையில இருக்கும். குணக the qualities vartante are acting iti evam knowing thus one who avatistati, அதாவது remains na never ingate flickering mind dualities. அதாவது நம்ம சுக துக்கங்கள் இருக்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையில சுக துக்கங்கள் மாறி மாறி நடந்து கொண்டேதான் இருக்கும். இன்னைக்கு அடுத்த ஒரு மணி நேரத்துல ஒரு துக்கம் என்பதை நாம எதிர்கொண்டால் அதுக்கடுத்த ஒரு நேரம் நமக்கு ஒரு சுகத்தையும் நாம காணக்கூடிய பரிస్థితి இந்த பிரபஞ்சத்துல இயல்பே அதுதான். சோ சுகமும் இங்க நிரந்தரம் அன்று, துக்கமும் நிரந்தரம் அன்று. அதனால எதுவுமே இங்க நிரந்தரமற்ற நிலை. அதனால இரண்டையுமே சமமாக பாவித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலைக்கு நம்ம வரணும். ஸ்வஸ்தக பீயிங் சிச்சுவேட்டட் இன் ஹிம்செல்ஃப். சம அப்படின்னா ஈக்குவல். லோஸ்தா எ லம்ப் ஆஃப் எர்த். அஸ்மா ஸ்டோன், அதாவது கல், அதாவது மண், அதுக்கப்புறம் ஒரு தங்கம், எல்லாவற்றையும் ஒரு போல பார்க்கக்கூடிய ஒரு தன்மை. கல்லுன்னா அது உதாசீனப்படுத்தி நம்ம வெளியே போட வேண்டியது இல்லை. அதே மாதிரி கல்லுக்கும் இப்ப வேல்யூ உண்டு இல்லையா? எவ்ரிதிங் ஹேஸ் இட்ஸ் ஓன் வேல்யூ. அதை நன்னா புரிஞ்சுக்கணுமோ. தங்கத்திற்கு இருக்கக்கூடிய மதிப்பு அதுக்கு இருக்கு, கல்லுக்கு இருக்கக்கூடிய மதிப்பும் இருக்கு. ஆனா எல்லாவற்றையுமே ஒரு போல பார்க்கக்கூடிய மனசு நமக்கு வேணும். சோ இது தங்கம் என்பதால் அதுக்கு மட்டுமே நம்ம ரெஸ்பெக்ட், கல்லுன்னா அதுக்கு உதாசீனம், இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. சோ அதாவது இதுல என்ன ஒரு ஓமை நமக்கு எடுத்து வருதுனாக்கா, எல்லா நிலைகளிலுமே நம்ம ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்துதான் இந்த மனிதனுடைய வாழ்க்கை.
ஒரு நாளைக்கு ரொம்ப சுகமாக இருப்போம், ஒரு நாள் நம்ம துக்கத்தை அனுபவிக்கத்தான் வேண்டும். இந்த இரண்டு நிலைகளையுமே நாம ஒரு போல, சுகம் வரும்பொழுதும் நாம அகங்காரப்படக்கூடாது, துக்கம் வரும்பொழுது நாம துவண்டும் போகக்கூடாது. இந்த இரண்டு நிலைகளையுமே நம்ம ஒரு போல பார்க்க வேண்டும். ஈக்குவலி டிஸ்போஸ்ட், துல்லியா அப்படின்னாக்கா சமமாக பார்க்கும் தன். பிரியா டு டியர், பிரியா அப்படின்னா விரோதி இல்லையா, அன்டிசைரபிள். தீரா ஸ்டெடி, துல்லியா ஈக்குவல். நிந்தா டிஃபமேஷன், அதாவது நமக்கு டிஸ்ஆனர் செய்யறவங்க இல்லையா, டிஃபம் நம்ம பெயரை கலங்கப்படுத்துபவர்கள். அடுத்து ஆத்ம சம்ஸ்துதிகி, நம்மள நம்மளே நாமளே பாத்தீங்கன்னா பிரைஸ் ஆஃப் ஹிம்செல்ஃப், அதாவது அதிகமாக நம்மளை பத்தி சொல்லிக்கிறது. மானக இன் ஹானார், அப்பமானையோ, அதாவது நமக்கு அவமானத்தை ஏற்படுத்தினாலும் அதே மாதிரி மரியாதை வழங்கினாலும் எல்லாவற்றையுமே சமமாக பாவிக்கக்கூடிய பக்குவ நிலை. அதே மாதிரி மித்ர மற்றும் அதாவது ஃப்ரெண்ட் மற்றும் எனிமி அரி. அண்ட் தென் பாக்ஷயோகோ, அதாவது எல்லாரையுமே நம்ம அவங்க ஒரு போல நடத்தணும். ஆரம்பக, நம்முடைய முயற்சிகள் பரித்யாகி, ரெனவுன்சர், குணத்தீதா, டிரான்சிடென்டல் டு த மோட்ஸ் ஆஃப் நேச்சர், உச்சதே இஸ் செட் டு பி அப்படின்னு சொல்லிட்டார். சோ இந்த பொருள் உரைய பாத்தீங்கன்னாக்கா, ஒன், he does not hate illumination, பிரகாசப்பட்டிருக்கும் பொழுது அதை வெறுக்காமலும், அதே மாதிரி அட்டாச்மெண்ட் அண்ட் இல்யூஷன் when they are present and long for them when they disappear, இல்லையா. இது ஒரு செயல்பாடு, பிரகாசமாக இருக்கும் பொழுது அதை வெறுக்கவும் கூடாது. அதே மாதிரி இந்த நமக்கு ஒரு ஈடுபாடு பிளஸ் மாயை இதுல கட்டுண்டு இருக்கும் பொழுது அதற்காக நம்ம ஏங்கி கொண்டிருப்பதும், அது இல்லாத பொழுது அது இருக்கும் பொழுது அதை வெறுக்கிறதும், அது இல்லாத போது அதுக்காக ஏங்கிறதும், இது எல்லாமே நாம செய்யக்கூடாது. who is unwavering and undisturbed, இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் யாரோ ஒருத்தர் சமநோக்கோட இருந்து அவங்களுடைய நிலையை அவர்கள் ஸ்திரமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, எந்த பாதிப்பு இருந்தாலும் அவர்கள் அதை பாதிப்பாக நினைக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட மனப்பக்குவத்தை உடையவர்கள். ரிமைனிங் நியூட்ரல் அண்ட் டிரான்சிடென்டல், ஆழ்நிலையிலும் மற்றும் சமநோக்கோடு இருக்கக்கூடிய தன்மை. நோயிங் தட் மோட்ஸ் ஆர் ஒன்லி ஆக்டிவ், இல்லையா, குணங்கள் தான், வெறுமனே குணங்கள் தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை உணரக்கூடிய தன்மை. அப்படிப்பட்டவர்கள் தன்னுணர்வு பாதையில் நிலை பெற்றிருக்கின்றார்கள். சோ ரிகார்ட்ஸ் அலைக் ஹாப்பினஸ் அண்ட் டிஸ்ட்ரெஸ், அதாவது இரண்டையுமே சுகம் மற்றும் துக்கத்தையும் ஒரு போல பார்க்கிறது. who looks upon the lump of earth, அதாவது இந்த புவி மற்றும் கல், அப்புறம் தங்கம், இவை எல்லாவற்றையும் ஒரு போல பார்க்கக்கூடிய தன்மை. who is equal towards the desirable and undesirable, நமக்கு ஏதோ சங்கடம் வருது மற்றும் சந்தோஷம் வருது, அது ரெண்டுத்தையுமே நமக்கு ஃபேவரா சிலது நடக்கும், நமக்கு ஃபேவர் இல்லாம சில சமயத்திலயும் நடக்கும், இல்லையா. ஃபேவரா வரும்பொழுது நம்ம ஆடவும் வேண்டாம், ஃபேவர் இல்லாதப்ப நம்ம ஒடுங்கி இருக்கவும் வேண்டாம். எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலை, ஸ்டெடியா இருக்கணும். அப்படிப்பட்ட இவங்க அவர்களை ஒருவர் புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். who treats alike both friend and enemy, அதாவது நண்பனையும் அதே மாதிரி விரோதியையும் ஒரு போல நடத்தக்கூடிய தன்மை. So who has renounced all material activities, எல்லா பௌதீக செயல்களில் இருந்து அவர்கள் விடுதலை அடைந்திருந்தால், அதாவது அதை துறந்திருந்தால், பௌதீக செயல்கள்ல ஈடுபட்டிருந்தாலும் அதனுடைய பலன்களை எல்லாம் துறந்திருந்தால், அப்படிப்பட்டவனே தன்னுடைய அதாவது தான் எந்த குணத்தில் இருக்கின்றானோ அந்த குணத்திலிருந்து மடைமாற்றி அவன் இந்த மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லக்கூடிய நிலையை அவன் அடைகின்றான். ஆனா இதுக்கு நம்ம என்னென்னத்தை துறக்கணும் சொல்லுங்க? பேராசையை துறக்க வேண்டும், பொறாமையை துறக்க வேண்டும், அதே மாதிரி அடுத்தவர்களோட கம்பேரிசன், இல்லையா, அது எல்லாத்தையுமே நம்ம விட்டுறணும். மனசையும் கட்டுப்படுத்தி எல்லாத்தையுமே ஒரு போல நின்று சமநோக்கு பார்வையோடு இருக்க நாம பழகணும். எஸ், 26 வாசிங்க மாதாஜி. மாம் ச யோ விசாரேன பக்தி யோகேன சேவதே ச குணான் மைத்தான் பிரம்ம பூயாய கல்பதே. எஸ், அப்படிப்பட்ட அதாவது போன 3 ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி அப்படிப்பட்ட ஒரு உயிர் வாழி எப்பொழுதுமே முழுமையான அந்த பக்தி சேவையில் ஈடுபட்டு எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலுமே அவன் தவறி விழ மாட்டான். அதாவது ஸ்திரமான புத்தியோடு தன்னுடைய பக்தியை செயல்படுத்தி at once transcends the mode of material nature and thus becomes to the level of Brahman. அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு சென்று அந்த பிரம்ம நிலையை அவன் அடைகின்றான். சோ பக்தியில அவன் திளைத்து அவன் அந்த
பிரம்ம நிலையை அவன் வந்து அடைகின்றான். அப்படி அந்த ஒரு சுச்சுவேஷன் போகும் பொழுது தன்னுணர்வு பாதையில அவன் வந்து நிலை பெற்று விடுகின்றான். பகவானோட வந்து அவன் சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றான். சோ அப்போ இந்த பாடி வில் கெட் டிட்டாச்ட் ஃப்ரம் திஸ் ஆத்மா இட் செல்ஃப். அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்குமே ஒழிய உடலுக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்காது. ஆனா அது வெளியில தெரியாது. they will be very silent. ஒரு தனியா இருக்கிறது, எல்லார்கிட்டையும் வந்து நிறைய பேச மாட்டாங்க, unnecessary திங்ஸ் எல்லாம் பேச மாட்டாங்க, அமைதியாக இருப்பதற்கு பழகி இருப்பார்கள். எதையுமே வந்து ஒரு மாதிரி குரோதமாகவோ கோபமாகவோ இந்த மாதிரியான செயல்பாடுகளாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அடுத்தவர்களை எவாலுவேஷன் பண்றதை ஃபர்ஸ்ட் நிறுத்தி இருப்பாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத எவாலுவேஷன் பண்றதே நம்ம ஃபர்ஸ்ட் நிறுத்தணும். சோ அதாவது அடுத்தவர்களை பற்றி நாம் தெரிந்து நான் ஒண்ணும் செய்ய போறது இல்லை. ஆனா நம்ம வேலையில பார்க்கும் பொழுது நம்ம ஏதாவது ஜாக்கிரதையா இருக்கிறது வேறு. ஆனா வேண்டுமென்றே ஒருவருடைய நிலையை போய் நாம் ஆராய்தல் என்பது தவறு. சூழ்நிலைக்கேற்றவாறு அங்க என்ன நடக்கின்றதோ அதற்கேற்றவாறு அதாவது உசிதமான ஒரு டிசிஷன்ஸ் எல்லாம் நாம் அப்பப்போ எடுக்க வேண்டியிருக்கும். அப்ப செயல்படும் விதம் வந்து வேறு. ஆனா சும்மாவே இருந்து கொண்டு நாம இவர்கள் இப்படியா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம் பாரு, அத்தகைய செயல்கள் எல்லாம் நாம செய்யவே கூடாது இல்லையா? அது தவறு. எஸ் 27 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. பிராமணோ ஹி பிரதிஷ்டாஹம் அம்ருதஸ்ய யாவஸ்ய ச சாஸ்வத்யஸ்ய தர்மஸ்ய சுகஸ்ய காந்திகஸ்ய ச. எஸ், பிராமணா இம்பர்சனல் பிரம்ம ஜோதி, அதாவது தோன்றாத அருவம் என்று சொல்கின்றோம் இல்ல, அந்த ஆகாயம் ஆன்மீக ஆகாயத்தை குறிக்கின்றது. பிரதிஷ்டா ரெஸ்ட், அகம் ஐயம், அமிர்தஷ்ய ஆஃப் இம்மார்டல், அமிர்தம் என்றாலே நான் நிலை பெற்று இருப்பது இல்லையா? சோ எப்பொழுதுமே இருக்கக்கூடியது. இம்மார்டல் அழிவற்றது. அவ்யஷ்ய அதாவது இம்பெரிஷபிள் அழிவற்ற தன்மை. சாஸ்வதஷ்ய நித்தியமானது. தர்மஷ்ய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் இல்லையா? சோ சுகஷ்ய சந்தோஷம். ஐகாந்தக்ஷ்ய அல்டிமேட். ஒருவர் அந்த பிரம்ம நிலையை காணும் பொழுது, அதுல நிலை பெறும் பொழுது அவர்கள் நித்தியமாக எப்பொழுதும் அழிவற்ற இந்த மாதிரியான அதாவது விடுதலை அடைந்த தன்மையில் அவர்கள் வந்து ஏற்படக்கூடிய அந்த சந்தோஷத்தை அவர்கள் வந்து அடைகிறார்கள். அதுதான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. இந்த ஒரு நிமிஷம், இதுல என்ன எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்திருக்காங்கன்றது பார்க்கலாம். ஓகே, இதெல்லாம் கூட நம்ம படிச்சுட்டோம். என்ன சொல்றாங்க? வாட் இஸ் த பிளாட்ஃபார்ம் ஆஃப் ரியல் நாலேஜ்? உண்மையான ஞானத்தினுடைய தளம் எது அப்படின்ட்டு. 3 modes perform all material activities இல்லையா? 3 குணங்கள் வந்து இந்த பௌதீக செயல்களை வந்து செய்ய சொல்றது. சுப்ரீம் காட் இஸ் டிரான்சென்டல் டு தீஸ் மோட் அண்ட் கண்ட்ரோல் ஆல் தீஸ் மோட்ஸ் இல்லையா? பகவான் இடத்திலிருந்து தோன்றிய இந்த 3 குணங்களும் அவரே வந்து இதை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். How can one transcend this mode? So only by the pure devotees இல்லையா? By properly learning from the proper souls. அதாவது ஒரு குரு கிட்ட ஆச்சாரியா கிட்ட இருந்து தான் நாம் இது எல்லாமே கத்துக்க முடியும். ஸோ ஹூ இஸ் த ரியல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்? ஸோ அதாவது இந்த ஜகத்திற்கே வந்து யூனிவர்சல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யாருன்னா, ஜகத்துக்கே குரு வந்து நம்ம கிருஷ்ணர் தான் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். வாட் ஆர் த சிம்டம்ஸ்? இதெல்லாம் தான் அர்ஜுனர் கேட்டாரு. இதுதான் நாம படிச்சது இந்த 22ல இருந்து 25 வரைக்கும். ஸோ ஒருவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாரி, நம்ம பிரபுபாதரே அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம் இல்லையா? சோ he has transcended all the modes. அவர் பிரம்ம நிலையை கண்டவர் ஆக்சுவலி. படிப்படியா நம்ம வந்து இங்க போறோம் இல்லையா? சேஃபியஸ் டிஸ்கஷன் ஆஃப் திஸ் பர்பட். கடைசியில கன்க்ளூஷன் என்ன? So living entity although Brahman in nature has to desire to lord it over the material nature இல்லையா? எப்பொழுதுமே நம்ம இந்த பௌதிக செயல்கள்ல தான் நம்ம ஈடுபட்டு கொண்டு அதன் மேலதான் நம்ம வந்து ஈர்ப்பை எடுத்து செல்லணும். desire to enjoy makes him fall down. ஸோ அதாவது இந்த பௌதிகத்துல நம்ம எவ்வளவு ஈடுபட்டு கொண்டிருக்கிறோமோ அவ்வளவு நம்ம கீழே விழுந்து கொண்டேதான் இருப்போம். அசோசியேஷன் வித் மோட்ஸ் மேக் him desire to dominate in the material bodies இல்லையா? மீண்டும் மீண்டும் இந்த பௌதிக உலகத்திற்கு திரும்பி வந்துகிட்டே இருப்போம் வேறு ஒரு உடலை ஏற்றுக்கொண்டு. ஆனால் இதை வந்து தவிர்ப்பதற்கு பக்தி சேவை நமக்கு எவ்வாறு உதவி புரிகின்றது அப்படின்னாக்கா,
நாம வந்து நம்மளுடைய ஆழ்நிலையான அந்த நிலையை நம்மளால வந்து உணர முடியும். பக்தி சேவையில போகும்போது நம்ம பொசிஷன், கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இஸ் அன்லாஃபுல் டிசைர் டு கண்ட்ரோல் மெட்டீரியல் நேச்சர் இஸ் ரிமோட். அதாவது நம்ம எதையுமே கட்டுப்படுத்தணுன்ற அவசியமே கிடையாது. தானாகவே அது தேவையற்ற எல்லாமே நம்ம விட்டு விலகிவிடும். பிராக்டிசிங் 9 ப்ராசஸ், அதாவது நவவித பக்திஸ் பிராக்டிஸ் பண்ணும்பொழுது நம்ம வந்து ஆத்ம சுத்தியை வந்து அடைகின்றோம். One thus situated in Brahman conception becomes equal in quality to supreme personality of Godhead. அதாவது குவாலிட்டியில நம்ம வந்து பகவானை ஒத்தவர்களாக ஆகின்றோம். ஆனால் குவான்டிட்டி வந்து நாம கடவுள் அல்ல அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பகவான் இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி இல்லையா? ஸோ இதோட இந்த அத்தியாயம் என்பது முடிந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு கிளாஸ் இருக்காது. நாளைக்கு நான் 80 days கிளாஸ் எடுக்க போறேன். ஸோ நாளைக்கு ஒரு நாள், நெக்ஸ்ட் டே வந்து வில் டிசைட் யார் எடுப்பாங்கன்றது பார்த்துட்டு பண்ணணும். ஸோ நாளைக்கு உங்களுக்கு கிளாஸ் வைக்கணும்னு நினைச்சேன் நான், ஆனா எனக்கு நாளைக்கு கண்டிப்பா there is no time. அதனால நாளைக்கு கிளாஸ் கிடையாது. மீண்டும் ஃப்ரைடே வந்து நம்ம ரெகுலர் டைம் வந்து, அதாவது நெக்ஸ்ட் வீக்ல இருந்து 5 o'clock ப்ரீபோன் பண்ணிக்கலாமா? இஸ் தட் ஃபைன்? ஒருவேளை நான் வந்து கண்டினியூஸா எடுக்கணும், இந்த கிளாஸ் 18 days எடுக்கணும் அப்படின்னு ஒரு சிச்சுவேஷன் ஏற்பட்டாக்கா, ஸோ அதனால வந்து 5 to ஒரு 6:40 இந்த மாதிரி முடிச்சுக்கலாம். ஸோ தட் நான் 7 o'clock மீண்டும் ஒரு கிளாஸ் போகிறதுக்கு எனக்கு ஈஸியா இருக்கும். உங்களுக்கு எல்லாரும் யாருக்கும் எந்த சிரமம் இல்லைல்ல? ஓகே மாதாஜி. ஃப்ரைடே ஒரு கிளாஸ் இருக்குல்ல மேடம்? ஃப்ரைடே வந்து சதாச்சார் கிளாஸ் இருக்கா? சதாச்சார் நான் எடுக்கிறது இல்ல, தாரணி மாதாஜி எடுப்பாங்க. ஸோ அவங்க கிளாஸ் யார் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அங்க அட்டென்ட் பண்ணுங்க. பட் இந்த கிளாஸ் வந்து ரெகுலர் லெவல் 2 யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஸோ அவங்களுக்கு இந்த ஏப்ரல் பேட்ச், அதுக்கப்புறம் பிப்ரவரி பேட்ச்ல இருக்கிறவங்களுக்கு இந்த கிளாஸ் இல்லையா? ஸோ அவங்க வந்து தவறாம வந்து 5 o'clock இதுக்கு அட்டென்ட் பண்ணுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு 5:15க்கு இது பண்ணுவீங்களா மாதாஜி? இல்ல, நான் எதுவும் யாரையுமே பிளாக் பண்றது இல்ல, நீங்க ஜாயின் பண்ணுங்க, நோ இஷ்யூஸ். நம்ம ஸ்டார்ட் பண்றது கூட 5:10 ஆயிடும். அதனாலதான் வாங்க.